பல தசாப்தங்களாக இலங்கை ரஷ்ய உறவுகளை வளர்ப்பதில் ஆற்றிய குறிப்பிடத்தக்க சேவையை அங்கீகரிக்கும் விதமாக வைத்தியர் சமன் ரஞ்சித் வீரசிங்கவுக்கு ரஷ்யாவின் உயரிய விருதான நட்புக்கான ரஷ்ய கூட்டாட்சி விருது வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி சார்பில் நடைபெற்ற ஒரு சிறப்பு விழாவில் இந்த விருது வைத்தியர் சமன் வீரசிங்கவுக்கு வழங்கப்பட்டது. இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் அரசாங்க, கலாச்சார மற்றும் பொருளாதார உறவுகளை பல தசாப்தங்களாக தொடர்ந்தும் வலுப்படுத்துவதில் சமன் வீரசிங்க ஆற்றிய பணியே இந்த கௌரவத்திற்கான அடிப்படையாக அமைந்துள்ளது. இந்த விருதை 2025ஆம் ஆண்டில் பெற்ற ஒரே ஆசிய நாட்டு குடிமகன் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனை இலங்கையின் உலகளாவிய ராஜதந்திர இருப்புக்கும் முக்கியமான தேசங்களோடு இணக்கமான உறவுகளை பேணுவதற்கும் ஒரு மைல்கல்லாக உள்ளது. Pravilnosti vibrannomoj sisne puti. Maja sisn monogie tisitilietje bila svjasene sarasi.